மக்களே, என்ன அழகு, எத்தனை அழகு! என்னோட லில்லி பண்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் கேரளா போயிட்டு பிங்க் அண்ட் ஒயிட் ஷேடில் இருக்கிற லில்லி தான் எடுத்துகிட்டு வந்து இந்த பாண்டு செட் பண்ணேன். உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ என்னடானா பிங்க் கலரில் பூத்துருக்கு, நம்பிட்டீங்களா? என்னோட ரீசண்ட் ட்ரிப்பில் கலெக்ட் பண்ணிட்டு வந்த ஆம்பல். இந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க, பாடி வதங்கி போயிடுச்சு. கொண்டு வந்து உடனே பக்கெட் தண்ணியில் போட்டு வச்சேன்னா காலையில் பார்க்குறேன் செம்ம சூப்பராக ரெஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. இருந்துக்குங்க, இன்னும் அழகு சேர்த்துக்குங்க அப்படின்ட்டு இந்த வாட்டர் லெட்யூஸ்க்கும் இந்த ஆம்பலுக்கும் அடடா செம்ம ஜோடி பொருத்தமாக இருக்கு இல்லைங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது போங்க. அப்புறம் நிறைய பேர் அக்கா மீன் குஞ்சுகள் அப்டேட் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் சூப்பராக இருக்காங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் இருக்காங்க, ஃபேமிலி பெருசாகும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து தலையை குனியும் தாமரையே அப்படின்னு கவுந்து ஊந்து போயிட்டாங்க. சரி நீங்களே இருந்துக்குங்க அப்படின்னு போட்டு வச்சுருக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஹாப்பி கார்டனிங்.